பறையர் எழுச்சியே தமிழகத்தின் மீட்சி. நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை தூத்துக்குடி மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் எம்.ஆர். ராபின் பிரபாகரன் பேசுகிறேன். என்னுடன் தூத்துக்குடி மாநகர இளைஞரணி செயலாளர் சாய் விக்கி பறையனார் அவர்கள் உள்ளார். பறையரின சொந்தங்களுக்கு வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் அந்த பதிவை போடுறேன். இந்த பதிவு எதற்காக என்றால், நாங்கள் தலித்தோ ஆதி திராவிடர்களோ கிடையாது. பூர்வகுடி தமிழ் பறையர்கள், அதாவது சாம்பசிவன் வம்சாவளி வந்த பறையர்கள் நாங்கள். ஐயா அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் காலத்திலோ, இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் காலத்திலோ அவர்கள் தங்களை ஆதி திராவிடர்கள் என்று அடையாளப்படுத்தி இருக்கலாம். அவர்கள் காலம் வேறு, தற்போதைய உள்ள கால சூழ்நிலை வேறு. சில வந்தேரி ஜாதிகள் தங்களுக்குன்னு ஒரு வரலாறே அவங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரி ஜாதிகள் எல்லாமே தங்களுக்குன்னு ஒரு முன்னிலையை இப்போதைக்கு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த விசிகா போன்ற கட்சிகள் தலித் என்றும் ஆதி திராவிடர்கள் என்றும் தங்களை தாழ்த்திக்கிட்டு இன்னும் அவங்க பின்னலையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. தங்களின் சுயலாபத்திற்காக, திராவிட கட்சிகளுடனான கூட்டணிக்காக விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் பறையரின மக்களை அடமானம் வச்சு இன்னும் அவங்களை அடிமைத்தனத்துக்கு கொண்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்லையும் ஒரு சில பகுதிகளிலையும் அடிமைத்தனத்திலிருந்து மக்கள் மீண்ட மாதிரியே தெரியல. தற்போது அதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது எங்கள் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவைக்கும் தலித் ஆதி திராவிடர்கள் என்ற சொல்லுக்கும் எங்களுக்கு எந்தவித சம்பந்தமும் கிடையாது. எங்கள் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை நிறுவன தலைவர் எங்கள் ஆறுயிர் அண்ணன் பறையரின புரட்சி போராளி புலிசை இளவரச பாண்டியன் அவர்களும் எங்களுக்கு இதைத்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. தலித் என்ற சொல்லுக்கும் எங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. பறையர் எழுச்சியே தமிழகத்தின் மீட்சி என்ற ஒரே ஒரு ஒற்றை குறிக்கோளோடு மட்டுமே எங்களுடைய தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை இன்றும் என்றும் பயணிக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் ஏற்கனவே நான் முன்னால் ஒரு பதிவில் நான் இந்த விஷயத்தை பற்றி நான் தெரியப்படுத்தியிருக்கிறேன். அது என்னன்னா, ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இதில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆணவ படுகொலை, ரோட்டில் பைக்கில் போனதுக்காக வெட்டிட்டான், பாட்டு போட்டதுக்காக வெட்டிட்டான், கேள்வி கேட்டதுக்காக வெட்டிட்டான். நான் உங்களை ஒன்று கேட்குறேன், ஏன் உங்களுக்குலாம் வெட்ட தெரியாதா? உங்களுக்குலாம் குத்த தெரியாதா? அவனுங்களுக்கு மட்டும்தான் வெட்ட தெரியும், குத்த தெரியுமா? அதாவது ஒரு சின்ன மாறுதலுக்காக அண்ணன் பூவையார் அவர்களையும் அண்ணன் மணல்மேடு சங்கர் அவர்களையும் அவர்கள் வழியை நம்ம பின்பற்றி பார்ப்போம். முழுசாக மாறுறானுங்களோ இல்லையோ, ஒரு சில பேருக்கு அதாவது அந்த ஜாதிகாரத்தில் கொஞ்சமாச்சும் பயம் வரும். இவனுக்கு மேலே கையை வச்சா கையை வெட்டிடுவானுங்க அப்படின்ற பயம் வரணும். அண்ணன் மணல்மேடு சங்கர் அவர்களின் பாதையையும் அண்ணன் பூவையார் அவர்கள் பாதையையும் நாம் பின்பற்ற வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, பொறுமை கண்டது போதும் எம் பறையர் இனமே, ஒரு மாற்றம் படைப்போம். இனி எவனாவது நம் சாதியின் மீது கை வைத்தால் அவன் கை துண்டானது என்று பதிவு போடுங்கள். உங்களுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாக எம் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை இருக்கும். அடி கொடுக்காமல் இங்கு எதுவும் மாறப்போவதில்லை. வன்முறைக்கு வன்முறைதான் தீர்வு என்றால் அந்த வன்முறையை நாமளும் காட்ட தயாராக இருக்கிறோம் என்பதை எதிரிக்கு தெரியப்படுத்த வேண்டும். பறையர் எழுச்சியே தமிழகத்தின் மீட்சி என்ற ஒற்றை குறிக்கோளோடு மட்டுமே எம் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை இன்றும் என்றும் பயணிக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.